விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் மூவியோட டீசர் வர மண்டே 4:06 PM லான்ச் பண்ண போகிறாங்க. இது அஃபிஷியலாக ஒரு போஸ்டரோட சொல்லிட்டாங்க. வெங்கி அட்லூரி டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் நம்ம சூர்யா, மமிதா பைஜு இதில் நடிக்கிறாங்க. ஒரு ஃபீல் குட் படமாக இது ரெடியாகுது. மூவி ஜூலையில் ரிலீஸ் ஆக போகுது. இன்றைக்கி லோகேஷ் கனகராஜோட பர்த்டே. ஸோ டிசி மூவிலிருந்து லோகேஷோட பர்த்டே ஸ்பெஷல் போஸ்டர் வந்திருக்கு. அருண் மாத்தேஸ்வரன் டைரக்ஷனில் அனிருத் மியூசிக்கில் வாமிகா கேபி ஃபீமேல் லீடர் நடிக்கிறாங்க. மூவி வர சம்மர் ஸ்பெஷலாக தேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. கர மூவிலிருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் வாயா என் கரசாமி இப்போ வந்திருக்கு. சாங்கோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தனுஷோட கேரக்டரை சொல்கிற மாதிரி இந்த சாங் இருக்குது. ஜிவி பிரகாஷோட மியூசிக்கில் அருண் ராஜா, காமராஜ், ஆண்டனி தாசன், சத்யன், வி மகாலிங்கம் இந்த சாங்கை பாடியிருக்காங்க. அருண் ராஜா லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. போர் தொழில் எடுத்த விக்னேஷ் ராஜா டைரக்ஷனில் நம்ம தனுஷ், மமிதா பைஜு இதில் நடிக்கிறாங்க. மூவி வர ஏப்ரல் 30 ரிலீஸ் ஆகுது. விஜய் ஆண்டனியோட அடுத்த படம் தான் 100 சாமி. பிச்சைக்காரன் எடுத்த சசி டைரக்ஷனில் விஜய் ஆண்டனி, ஸ்வசிகா, கருணாஸ், அஜய் டிஷன், லிஜுமோல், பாலாஜி சக்திவேல், காவியா அனில், கடேனி குமார் இதில் நடிக்கிறாங்க. மியூசிக் விஜய் ஆண்டனி. May 1 இந்த படமும் ரிலீஸ் ஆகுது. கருப்பு மூவியில் நம்ம சிம்பு ஒரு சாங் பாடியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. ஸோ சாயபையன்கர் மியூசிக்கில் சிம்பு இந்த சாங்கை பாடுறாரு. நம்ம சூர்யா, சிம்பு, சாயபையன்கர்னு 3 பேரும் ஒன்றா இந்த சாங்கில் சேர்றதால கண்டிப்பாக ஒரு சூப்பரான சாங்காக இது வரப்போகுது. படம் வர மேல தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக சான்சஸ் இருக்குது.